Hi friends, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா சுண்டைக்காயை அதை எப்படி சுண்டை வத்தல பண்றதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காயை பறிச்சிட்டு அதை நல்லா தண்ணி ஊத்தி நல்லா அலசி எடுத்து தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிடலாம். ஃபில்டர் பண்ணிட்டு இந்த மாதிரி 1-2 நசுக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப நசுக்க வேணா லைட்டா நசுக்கி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அதை ஃபுல்லா வெளியே போயிடும். இந்த மாதிரி நம்ம நசுக்கி எடுத்தாச்சு. இப்போ இந்த நசுக்கிற சுண்டைக்காயில் நம்ம 150 கிராம் நல்லா புளிச்ச தயிர் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 1/4 கப்புக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மோர் உப்பு ரெண்டுமே நல்லா அந்த வத்தலில் நல்லா சேரணும். ஃபஸ்ட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 day night ஃபுல்லாக அப்படியே தட்டம் போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அதை நம்ம ஒரு தட்டத்தில் வச்சுட்டு நம்ம வெயிலில் 2 நாள் நல்லா காய வச்சு எடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும்போது அதில் மூத்தி இருக்க நம்ம மோர் இல்லாமல் ட்ரையாக அந்த வத்தலை மட்டும் எடுத்து சுண்டைக்காயை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம வெயிலில் 1 day ஃபுல்லாக காய வச்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், காய வச்சு நம்ம எடுத்தாச்சு 1 day ஃபுல்லாக. இப்போ பேலன்ஸ் இருக்குல்ல, அதே இந்த மோரில் உப்பு மோரில் நம்ம ஊற வச்சிடலாம். இது வந்து 2nd day night நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். இப்போ நெக்ஸ்ட் டே அதே மாதிரி ஒரு தட்டத்தில் போட்டுட்டு நம்ம நல்லா வெயிலில் காய வச்சிடலாம். வெயில் பாருங்கள் 8 மணிக்கே எப்படி இருக்குதுன்னு, பயங்கரமாக இருக்குது. இதில் 2 நாள்லேயும் நமக்கு வத்த ரெடி ஆயிரும். பாருங்கள் கரெக்டாக 3 நாளுங்க. 3வது நாள் பார்த்திங்கன்னா வத்தல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா காஞ்சிருச்சுன்னு. நம்ம ஊற்றிருக்க மோர் உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாச்சுன்னா நமக்கு சூப்பரான சுண்டைக்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது 1 year ஆனாலும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். தேங்க்யூ.